ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த ரெமெடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 7 துளசி இலை எடுத்துக்கலாம். இதை நல்லா சுத்தமாக கழுவிடலாங்க. ஒரு தட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடலாம். இதை கழுவி முடித்த அப்புறமா இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். எங்கள் பையனுக்கு 3.5 வயசு ஆகுது. நான் அவனுக்கு 7 துளசி இலை எடுத்திருக்கேன். இப்போ இது என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எப்போவுமே டிஃப்ரெண்ட்டான புது விதமான வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் சரி உடனே சரியாயிடுங்க. ஏன்னா பெரியவங்க கூட சாப்பிடலாம். கண்டிப்பாக இது 100% நேச்சுரலான ரெமெடி. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நமக்கு தேவையான பொருளும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ துளசி இலையை நான் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் ரோடு வேலை நடந்துட்டு இருந்தது. நல்லா தூசியாக இருந்தது இலையெல்லாம். அதனால் நான் நல்லா கழுவிக்கிட்டேன். இப்போ கழுவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை பார்த்திங்கன்னா சுத்தமான தேன்னு சொல்லி கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கிடைக்கலன்னா வேறு ஏதாவது தேன் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தேன் எடுத்து துளசி இலை 7த்தையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 3 ட்ராப் அளவுக்கு தேன் போட்டுக்கலாம். இதை அப்படியே குழந்தைங்களுக்கு மடித்து கொடுத்துருங்க சாப்பிட சொல்லி. இனிப்பாக இருக்கும், அவங்களும் சாப்பிட்ருவாங்க. ரொம்ப அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கிறதுனால குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா மென்னுட்டு முழுங்கிட சொல்லுங்கள். அப்படியே காலையில் வெறும் வயிற்றில் இல்லைன்னா ஈவினிங்கில் வெறும் வயிற்றில் கொடுங்க. நான் எங்கள் பையனுக்கு காலையில் ரொம்ப அதிகமான இருமல் வந்தது. ஏன்னா இப்போ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, நல்ல குளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நல்லா இரும்பிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு நான் இதை செஞ்சுட்டு உடனே கொடுத்தேன். சட்டுன்னு ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல தான் இருக்குங்க. நல்லா தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருந்தான். ஆனால் உடனே இருமல் சரியாயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 100% இது நல்லா வேலை செய்யும். குழந்தைங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும். எப்போ இருமல் வந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப குட்டி குழந்தையாக இருக்காங்க, மென்று சாப்பிட முடியாதுன்னா நீங்கள் சாறு எடுத்து அந்த சாறில் தேன் கலந்து கொடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக வருங்க. பத்திரமா. நன்றி, வணக்கம்.